Hello viewers, Suresh from CarControl Training Academy. எப்படி ஒரு பம்பர் டு பம்பர் டிராஃபிக்ல ட்ரைனிங் போயிட்டு இருக்கு. சார் ஓன் பண்ணிருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Honda City சுகோங்க. வேற லெவல் நல்ல டிராஃபிக்ல வந்து ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ஓன் கார் ட்ரைனிங் வித்தவுட் எனி கண்ட்ரோல்ஸ். ஸோ இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லைங்க. லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் வந்து ஆங்கிள் ஆஃப் த கார்ஸ் வந்து ரொம்ப பார்க்கணும். இது கொஞ்சம் அட்வான்ஸ் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக இது பேசிக் லெவல் ஆஃப் ட்ரைனிங்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். இப்போ இந்த மாதிரி க்ளோஸாக போகவே கூடாது சார். நீங்கள் வந்து அவர் கால் வந்து எந்த பக்கம் ஊனிருக்காருன்னு பார்க்கணும். இது உங்களுக்கும் சொல்லிடுறேன் வியூவர்ஸ். இப்போ இந்த பைக் வந்து நம்ம க்ளோஸாக போகிறோம் அப்படின்னா சார் வந்து அந்த பைக் அண்ணா வந்து லெஃப்ட்டில் கால் ஊன்றாங்க, ஒரு சில பேர் ரைட்டில் கால் ஊனுவாங்க. கால் கூட ஊன்ற அளவுக்கு நீங்கள் அட்டென்ஷன் டு டீட்டெயில்ஸ் பே பண்ணணும். நம்ம காரோட பாடி வந்து நல்லா அட்டாச் ஆகிடுச்சு அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது வந்து ஸ்லோப்பு. ஓகே, ஸோ பைட்டிங் பாயிண்டில் கொண்டு வந்துட்டு லைட்டை கிளச் விட்டுட்டு கிளச் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பிரேக்குடைய தன்மையை கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி யூஸ் பண்ணுங்கள், சடன் பிரேக் அடிக்காத மாதிரி. ஓகே, அப்படியே பாடி வெயிட் லெவரேஜ் பண்ணி ஸ்லோ பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்ட். மறுபடியும் கொஞ்சம் பைட்டிங் பாயிண்ட் கொண்டு வாங்க. இதில் ஃப்ளோ வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் வியூவர்ஸ். இப்போ ஃப்ளோ எப்படி ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா, லெஃப்ட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிட்ட பார்வை தூர பார்வை விஷன் அண்ட் டிரைவிங் அழகாக யூஸ் பண்ண சொல்லியிருக்கோம். பக்கத்தில் இருக்கிற வண்டியை பாருங்கள், வண்டிக்கு நடுவில்லாம் இருக்கிற பிளைண்ட் ஸ்பாட்டில் முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னு ஸ்க்ரீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ எந்த ஃப்ளோ வந்து ஃப்ரீயாக போகுது அப்படின்றது மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா டால் வெஹிக்கிள்ஸை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ பஸ்ஸு போதுன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது பஸ் இருக்குன்னா ஒரு வேளை அதை கட் பண்ணுறாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே நீங்கள் அந்த லேன் பிடிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஸோ டால் வெஹிக்கிள்ஸை ஃபாலோ பண்ணுறது ஒரு நல்ல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும். டிராஃபிக்கில் பஸ்கார உள்ள வராரு, இதுக்குள்ள கார் போகும், பட் ஆனால் இந்த ஆங்கிள் பார்த்துக்கோங்க. இதில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா சார்? இந்த பஸ்ஸோடைய ஆங்கிள் பின்னாடி பார்ப்பாங்க, முன்னாடி பார்க்க மாட்டாங்க. பின்னாடி வழி இருக்குன்னு நினச்சிட்டே இருப்பீங்க, ஆனால் முன்னாடி வந்து அந்த அண்ணன் என்ன பண்ணியிருப்பாப்புல உள்ளே வருவார். நீங்கள் அது உள்ளே வரும்போது நீங்கள் அதை சுதாரிக்கல அப்படின்னா உங்கள் ஆங்கிள் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டிராஃபிக்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெஹிக்கிளோட நம்ம ரெக்டாங்குலர் ஆப்ஜெக்ட் தானே கார், அந்த வண்டியுமே ரெக்டாங்குலர் ஆப்ஜெக்ட் தான். அவங்களுடைய லெஃப்ட் மூவ்மெண்ட் வருதுன்னா நம்மளும் அந்த ரெக்டாங்குலர் ஆப்ஜெக்ட் ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கணும். டிராஃபிக்கில் அரௌல்ஸ் ஸ்மித் சிஸ்டம் ஆஃப் டிரைவிங்ல என்ன சொல்லியிருக்காரு? கெட் த பிக் பிக்சர். கெட் த பிக் பிக்சர்னா ஷார்ட் ரேஞ்ச்லேயும் யார் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ பைக்ஸ் வந்து தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த ரெக்டாங்கிள் சுற்றி மட்டும் டிரைவர் சைட் வியூலேருந்து இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் இந்த பாக்ஸ் மட்டும் யார் இருக்கா அப்படின்ற மாதிரி முன்னாடி வெரிஃபை பண்ணுங்க. இந்த பைக் உள்ளே வருமா வராதான் கேள்வி கேட்டுட்டு அணைச்சி விட்டு ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க சார். போதும், போயிட்டே இருக்கலாம். சூப்பருங்க. இது வேறு ஃப்ளைஓவர் டிராஃபிக் வேறு, பிரேக்கே யூஸ் பண்ணலாம் தானே அவ்வளோவா? Flyover plus slope. Flyover plus slope, super. So flyover slope, bumper to bumper. Flyover slope, bumper to bumper. ரொம்ப கூலா வந்து இருக்காரு மைண்ட் செட். வெரி நைஸ். ப்ரெஷர் இல்லாமல் எடுத்துக்கணும். இப்போ ப்ரெஷர் இல்லாமல் பயம் இல்லாமல் ஓட்டணும், எனக்கு அவ்வளோதான் தேவை அப்படின்னு என்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்களுக்கு ஒன்று தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு கிளச் கண்ட்ரோல் கெயின் பண்ணிட்டீங்களா? ஸ்லோப்பில் ஓட்ட தெரியுமா? பம்பர் டு பம்பரில் அந்த டிராஃபிக் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமா? நான் எடுத்த உடனே ஓட்டுவேன்னு தியரி நாலேஜ் இல்லாமல் என்ன பண்ணுறோம், வண்டிலாம் எப்படி கண்ட்ரோல்ஸ் இயங்குதுன்ற ஒரு நாலேஜ் இல்லாமல் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பயம் லாஸ்ட் வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கும். இல்லைனா திடீர்னு ஒரு டைட்டான சுச்சுவேஷன் நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். 3 மினிட்ஸாக வீடியோ போயிட்டு இருக்கு, ஒரு 100 மினிட்ஸ் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில். ஓகே, வெரி நைஸ். சாரோட 4th டே ட்ரைனிங் தான் ஃபார் ஆல் யூர் கைண்ட் இன்ஃபர்மேஷன். அதுக்கு முன்னாடி வந்து சுத்தமாக ஒரு மெயின் ரோட்ஸ்லேயே எடுக்கல. ஃபேர்வெல் டே எனக்கு ஆக்சுவலி கம்ப்ளீஷன் ஆஃப் ட்ரைனிங் வேறு பண்ண போகிறோம். அதனால் நல்ல ஒரு டிராஃபிக் சுச்சுவேஷன் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னும் போது வால் டாக்ஸ் ரோடு தான் போகுது. பேசன் பிரிட்ஜ் டு வால் டாக்ஸ். ஸ்லோ விட்டுருங்க பிரேக்கா. பர்ஃபெக்ட். அது ப்ரெடிக்ட் பண்ணுங்க சார். இந்த ஆங்கிள் உள்ளே வருதுனாலே இப்போது ஒருத்தரோட கண்வழியில் போட்டுங்க. இப்போ இந்த பைக் வருதுல உள்ள, இந்த பைக்கோட முன்னாடி இன்னொரு பைக் ஸ்லோவாக போகுது. இவர் வைக்காதீங்க நம்ம பிக்சரில், மீடியமில் கூட கொஞ்சம் கெத்த பிக் பிக்சர் பாருங்க. ஆக்சுவலா இப்போ இவங்களை பார்க்காதீங்க, இவங்க முன்னாடி இருக்கிற வெஹிக்கிள்ஸை சேர்த்து இவங்களை பாருங்கள். புரியுதுங்களா? அவங்க மூவ் வராங்க, இவங்க மூவ் வராங்க, தெரியுதா? அவங்க மூவ் வராங்க, இவங்க மூவ் வராங்கன்னு பாருங்கள். இப்போ இவங்களை மட்டும் பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. கனெக்டட் டாட்ஸ். ரொம்ப ரைட்டில் போயிருக்கீங்களோ? ஓகே, இப்போ வந்து 2 வண்டி தான் போவோம், 2 கார் தான் போவோம். எல்லா வியூவர்ஸ் பார்த்துக்கோங்க, டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் இது. 2 கார் தான் சார் போவோம். ஒரு கார் ஒரு கார் இந்த பக்கம் பைக்கு நீங்கள் இங்கேருந்தே க்ளோஸ் பண்ணாமல் வந்தீங்க, லெஃப்ட்டில் வந்துடுங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, நல்லா வாங்க. இப்போ ரைட்டில் வழி விட்டார் அவர், அது எடுத்துக்கிட்டீங்களா முன்னாடியே? பர்ஃபெக்ட். இல்லைனா இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதில் இல்லை இதில் மட்டும் வாங்க. நீங்கள் நடுவில் போகிறது என்ன பிரச்சனை, அந்த அண்ணன் வழி விட்டார்ல ரைட்டில், இப்போ இந்த அண்ணா வந்துட்டார் பார்த்தீங்களா? அதை சொல்லிகிட்டே இருக்க பாருங்க, லிட்ரல் ப்ரூஃபு. ஸோ வரும்போது இப்போது ஸ்லோப் ஏறும்போது பைட்டிங் மைண்டில் ஏறினீங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும்? ஆனில் தான் இருக்குது வண்டி ரைட் ஆஃப் ஆச்சா? பரவாயில்ல, ஆன் பண்ணி ஆனில் தான் இருக்குது. பர்ஃபெக்ட். இப்போ என்ன பண்ணணும்? பைட்டிங் பாயிண்ட்டு கொண்டு வந்துட்டு, யார் எதுக்காக நடிக்கிறீங்க மக்களே? இப்போ பைட்டிங் மைண்ட் கொண்டு வந்துடாதீங்க. இப்போ வந்து பிரேக் விட்டு பிடிக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்லோப் இறங்கும்போது வியூவர்ஸ் உங்களுக்கும் சொல்லிடுறேன், பைட்டிங் மைண்ட் விடக்கூடாது. பிரேக் அழுத்தி பிரேக் விட்டு பிடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க சார். ஓகே.
பர்ஃபெக்ட். பார்த்துக்கோங்க வியூவர்ஸ். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ட்ரைனிங் பண்ணும்போது எல்லோரும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல இருக்கிறத விட நம்மக்கிட்ட வந்து வரோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டு வெண்டு தேவையான எல்லா கான்செப்ட்ஸ், டிராஃபிக் கான்செப்ட்டு, பம்பர் டு பம்பர், நேரோ ஸ்ட்ரீட் கிளாஸு, பார்க்கிங் லெசன்ஸ், ஹைவே கிளாஸு. ஸோ வீட்டில் பார்க்கிங் சுச்சுவேஷன் இருந்தால் அதோடைய மூமெண்ட் எப்படி இருக்குது, ஸ்லோ பிரேக் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இவங்க வந்து பிரேக் எப்படி அழுத்துறாங்கன்னு பார்த்துக்கோங்க ஆக்சுவலி, ஓகேங்களா. அவங்களுக்கு வெளியே அட்வான்ஸ் பண்ணியே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சுட்டு நீங்கள் அவங்களுடைய இன்புட்ஸை வாங்கினா மட்டும்தான் சிந்திக்கும் நேரம், செயல்படும் நேரம். உங்கள் பின்னாடி வரவருக்கும் சிந்திக்கும் நேரம், செயல்படும் நேரம் தேவையில்லை. தே ஷுட் ஆல்சோ ஹேவ் ரியாக்ஷன் டைம் ஃபார் யுவர் பிரேக்கிங். அப்போ நீங்கள் முன்னாடி ரொம்ப க்ளோஸாக போய் ஃபாலோ பண்ணி அவங்க சடன் பிரேக் அடிக்கும்போது நீங்கள் சடன் பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டீங்க. ரியர் அண்ட் கொலிஷனுக்கு வந்து உண்மை சொல்லணும் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து 10 மீட்டர் இடைவெளி வர்றது ஓன் தப்பு தான், பின்னாடி இருக்கவங்களுக்கு மேலே தான் கேஸ் போட்டுருவாங்க. பட் லாஜிக்கலாக சொல்லும்போது நம்ம வந்து ஒழுங்காக அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எடுத்துமே கொடுக்க மாட்டோம். ஆனாலுமே சட்டம் என்ன சொல்லுதுன்னா அவங்க மேலே தான் தப்புன்னு சொல்லுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருக்கிறவங்களுக்குமே பாதி பொறுப்பு இருக்குதுல்ல. உங்களை யார் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் லாஸ்ட் மினிட்ல பிரேக் அடிக்க சொல்லுவோம். அதனால தான் பின்னாடி பிரேக் அடிக்கிறாங்க. லெஃப்ட் சைட் மிரர் பார்த்த மாதிரி லெஃப்ட் வந்துருங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக தானே போகணும் ஆக்சுவலாக. நல்லா கட் பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி தப்பும் பண்ணாதீங்க வியூவர்ஸ். இந்த மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய கட் பண்ணணும். டிராஃபிக்கில் வந்து ஒரு மெயின் ரோட்டில் கொஞ்சமாக திருப்பிட்டே வருவீங்க. இந்த மாதிரி மாட்டிங்கன்னா நிறைய திருப்ப மாட்டீங்க. ஸோ நிறைய திருப்பத்துக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் போயிட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கோங்க. ஸ்லோலி பெடஸ்ட்ரியனை விட்டுருங்க. ஸ்லோலி அந்த பிரேக் கொஞ்சம் லைட்டாக அழுத்தினா போதும். ஜென்டலாக யூஸ் பண்ணுங்கள் ஆக்சுவலாக. ஓகே, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்குல்ல இந்த ஃப்ளைஓவர் டிராஃபிக்கே ஜஸ்ட் இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாமே. நீங்கள் அவ்வளோ க்ளோஸாக போகாதீங்க. கொஞ்சம் லைட்டாக டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. ஸ்லோலி. பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். இதில் லெஃப்ட்டில் வந்து பைக்ஸ் வராங்க அப்படின்னா சும்மா ஒரு தடவை ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க எல்லாருமே, சரிங்களா. லெஃப்ட்டில் ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு உள்ளே வராங்க வரலையா அப்படின்றது வந்து ஒரு பாஸ் எடுத்துகிட்டு கிளம்புங்க, புரியுதுங்களா. ஒரு செகண்ட் ஒரு சின்ன பாஸ் எடுத்துகிட்டு மூவ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்க மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அனுசரிக்க முடியும். எல்லோரும் என்ன பண்ணுறோன்னா டப்புன்னு முன்னாடி இந்த பக்கம் வண்டி போகுது அப்படின்னா 99% இருக்கிற ஸ்பேஸை மட்டும் பார்ப்பீங்க. வியூவர்ஸ் நல்லா சொல்லிடுறேன், டிரைவர்ஸ் ஐ வியூலேருந்து 99% ஸ்பேஸ் இருக்குது. இந்த 1% இருக்கிற ஸ்பேஸை விட்டுருவீங்க. இங்கே தான் ஒரு அண்ணா பைக் அண்ணா நின்றுட்டு இருப்பார். நீங்கள் இந்த பக்கம் ஸ்பேஸை பார்த்துட்டு கார் போகிற வழி இருக்குன்னு நினச்சி போகக்கூடாது. ஃபுல்லாக லெஃப்ட்டில் இருந்துமே 6 அடி கிளியர் ஆனால் மூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டு நீங்கள் மூவ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இதுவே வந்து போதுமான டிப்ஸாக இருக்கும். ஓகே, ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. This is Suresh from CarControl Driving Academy, training in our car and own car in Chennai at doorstep. Thank you so much for watching this video.